ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த புக் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். பசங்க படிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது ஒரு இங்கிலீஷ் காமிக் புக் தான். இந்த புக்கோட நேம் வந்து ஃபக்ருதீன்ஸ் ஃப்ரிட்ஜ். ஸோ இதோட ஆத்தர் மீனு தாமஸ். பிக்சர்ஸ் வந்து இது காமிக் புக்ங்கிறதுனால பிக்சர்ஸ் வந்து யார் பண்ணியிருக்காங்கன்னா தான்வி பட்டுங்கிறவங்க பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்லேஷன் பிரியா கிருஷ்ணன். ஸோ இது பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது, உள்ள பிக்சர்ஸோடு இருக்குது. ஸோ இதில் அவங்க சிம்பிள் இங்கிலீஷாக இருந்தாலுமே கூட அதில் பிக்சர்ஸ் மூலியமாகவே பசங்க புரிஞ்சுக்கிற லெவலுக்கு இதில் இருக்குது. ஸோ இது கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. இதோடைய ப்ரைஸ் வந்து 175 ருபீஸ். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். 5+ ஏஜ்லேருந்தே படிக்கலான்னு போட்டிருக்காங்க. நீங்கள் அப்படி தான் கொடுக்கணும்னு இல்லை, பசங்களுக்கு வந்து புக் ரீடிங் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதை கொடுத்து புரிஞ்சுக்கட்டும். இதில் ஹார்ட் வேர்ட்ஸ் மட்டும் கடைசியில் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு வர சொல்லுங்கள், அண்டர்லைன் பண்ணிட்டு வர சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அது ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா யூ கேன் டெல் தம் வாட்ஸ் த மீனிங் ஃபார் த வேர்ட். அப்படி நீங்கள் சொல்கிறதுக்கு மீறி கொஞ்சம் பெரிய பசங்களாக இருந்தாங்கன்னா they can find themselves by using their own dictionary. ஸோ இந்த மாதிரி பழக்குனீங்கன்னா அவங்களோட ஓன் வெக்காபுலரி ஈஸியாக டெவலப் ஆகும். ஸோ இப்போது heading over to my daughter Sai Tarni, who is studying 4th standard, about this book story.